அன்பின் திரட்டு நண்பர்களுக்கு வணக்கம். இயற்கை நமக்கு தந்த அற்புதமான நறுமணப் பொருட்களில் ஒன்று தான் மிளகு. மிளகுல மிளகு, வால்மிளகு அப்படின்னு 2 வகை உண்டு. மிளகை அது பதப்படுத்தும் முறைக்கேற்ப கருமிளகு, வெண்மிளகு, சிவப்பு மிளகு, பச்சை மிளகுன்னு பல வகைகள் இதில் உண்டு. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவுண்ணலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உணவில் உள்ள நச்சுத்தன்மையை போக்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த மிளகு. மிளகின் பிறப்பிடம் தென்னிந்தியா, குறிப்பாக கேரளாவில் அதிக அளவு பயிரிடப்படுது. இதை அந்த காலத்தில் கருப்பு தங்கம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு லாபகரமானதாக இந்த மிளகு வாணிகம் இருந்திருக்கு. பண்டைய காலத்தில் பண்டமாற்று முறையில் பணத்திற்கு பதிலாக மிளகை உபயோகப்படுத்தியதாக கூட வரலாறு இருக்குங்க. இந்த மிளகுல சில வைத்திய முறைகளை நம்ம இப்போது பார்ப்போம். அது வீட்டிலேயே செய்யக்கூடிய முறைகள் தான். சளி பிடிச்சிருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு மூக்கடைப்பு இருக்கும், ஒரு மூக்கும் அடைச்சிருக்கும். இல்லாட்டி நம்ம தலையை கீழே வச்சு தூங்கும் போது 2 மூக்கும் கூட அடைக்கும். மூச்சு விட முடியாத அளவுக்கு நம்ம சிரமப்படுவோம். அந்த டைமில் ஒரு ஊசியில் ஒரு மிளகை குத்தி எடுத்து இந்த மாதிரி ஒரு அகல் விளக்கில் அதை காமிச்சிங்கன்னா அதை எரிஞ்சு கொஞ்சமாக அப்படியே புகை வந்துட்டே இருக்கும். இந்த புகையை நம்ம 2 மூக்குலையும் நுகர்ற போது அந்த அடைப்பு சரியாகக்கூடும். இந்த மிளகு காரத்தன்மையும் மணமும் இருக்கிறதுனால நம்மளுடைய நுரையீரலுக்கு பலத்தை கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கொடுக்கும். ஒரு மிளகுல இருந்து வர்ற புகை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த மிளகுகளை உபயோகப்படுத்திக்கலாம். நம்ம நுரையீரலுக்கு பலம் தர்றது மட்டும் இல்லாமல் நம்மளோட வயிற்றில் உள்ள வாயுவை அகற்றி உடலுக்கு வெப்பத்தை தந்து வீக்கத்தையும் கரைக்கும் தன்மையும் உடையது இந்த மிளகு. அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக வறுகடலையும் ஒரு 4-5 மிளகும் எடுத்துக்குவோம். இது நம்ம எப்போ உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, நமக்கு சளி டைமில் குத்தி குத்தி இருமல் வரும், வறட்டு இருமல் வரும், அல்லது கோழையோட கூடிய இருமல் கூட வரும். அந்த மாதிரி டைமில் கொஞ்சமாக குறுமிளகு, கொஞ்சமான ஒரு 4-5 குறுமிளகு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வறுகடலை எடுத்துட்டு 2யும் வாயில் போட்டு உமிழ்நீரோட கலந்து நல்லா மென்று கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டா அந்த இருமல் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் நம்ம வீட்டு மருத்துவ முறைகளில் ஒன்றா நம்ம பயன்படுத்திட்டு வந்திருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 குறுமிளகு எடுத்துக்கலாம். ஒரு 3 குறுமிளகு, ஒரு 1/2 லிட்டர் கொதிக்கிற சுடுதண்ணி. கொதிக்கிற அளவுனா நம்ம ஒரு டீ காஃபி குடிப்போம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு சூடில் இருந்தால் போதும். நமக்கு ஒரு சில டைமில் காய்ச்சல் வர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு கை காலெலாம் முறிக்கிற மாதிரி. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த காய்ச்சலை தடுக்கிறதுக்கு ஒரு 3 குறுமிளகு எடுத்து நல்லா வாயில் போட்டு நல்லா உமிழ்நீரோட கலந்து மெல்ல மெல்லமாக மென்று அந்த சாரை நல்லா முழுங்கிட்டு அதுக்கப்புறமா குடிக்கிற சூட்டில் இருக்கக்கூடிய ஒரு 1/2 லிட்டர் சுடுதண்ணியை நம்ம கடகடகடன்னு குடிச்சிடணும். இது குடித்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா வேர்வை வரும். அந்த வேர்வை வந்ததுக்கப்புறமா அந்த காய்ச்சல் நமக்கு குறையிற மாதிரி நல்ல ஒரு ஃபீலிங் நமக்கு தெரியும். மிளகு சித்த மருத்துவ முறைகளில் அதிகம் பயன்படுத்தப்படுதுங்க. சளி, கோழை, இருமல் இதையெல்லாம் கூட நீக்குது. நம்ம அடுத்த இன்னொரு முறை பார்க்கலாம். நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி 1 ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்திக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுட்டு ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மாட்டுப்பால் காய்ச்சின சூடான மாட்டுப்பால் இது கூட கலந்து நல்லா ஆற்றி நம்ம தினமும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டே வந்தோம்னா உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து நம்மளுடைய நுரையீரல் பலம் பெற இந்த பால் உதவும். இந்த முறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டில் கைவைத்திய முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒன்று. இதை நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அன்பின் திரட்டுக்கு ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.